ஹலோ மக்களே, ஹாய் ஐடி ஃபேமிலி. நான் உங்கள் அம்ஜத். இது நம்முடைய அம்ஜத் டாக்ஸ் யூடியூப் சேனல். மீண்டும் ஒரு முறை உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அரக்கோணம் வரைக்கும் நேச்சுரல்ஸ் சலானை விளாக் போடுறதுக்காக நம்ம போயிருந்தோம். ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா செம்ம பசி. அன்னைக்கு பொங்கல்ன்றதுனால எங்கேயுமே ஹோட்டல் இல்லை. எங்கேயுமே ஹோட்டல் இல்லைனாலும் ஒரு இடத்துல ஹோட்டல் நிறைய இருக்கும், கண்டிப்பா இருக்கும்னு தெரியும். அதுதான் பார்த்தீங்கன்னா மேல்விஷாரம். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கிற மேல்விஷாரம்ல கண்டிப்பா ஹோட்டல் இருக்கும்னு எனக்கு தெரியும். மேல்விஷாரம் யூஸ்வலா பீஃப்க்கு ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஃபார்ச்சுனேட்லி ஆர் அன்பார்ச்சுனேட்லி எனக்கு பீஃப் சாப்பிடுற பழக்கம் இல்லை. ஸோ மட்டன் தான் சாப்பிடணும் அப்படின்னு முடிவு பண்ணி மேல்விஷாரத்தில் இருக்கிற ஷரீஃப் ஹோட்டலுக்கு நான் போயிருந்தேன். உள்ள நுழையும் போதே பாத்தீங்கன்னா அப்படியே கமன்னு சூடா அவர் பரோட்டாவை போட்டு தாக்குன்னு தாக்கிட்டு இருந்தாரு. அப்போ எனக்கு இருந்த பசியில விட்டுருந்தா அந்த தோசை கல்லையா நான் சாப்பிட்டுருப்பேன். பட் இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிட்டு என்ன இருக்கு சாப்பிட ஏதாவது உடனே கிடைக்குமா அப்படின்னு கேட்டேன். நீங்க உட்காருங்க பாய், எல்லாம் நான் தரேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ என்னென்ன தேவையோ, அதுவும் முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த இடத்துல பரோட்டாவும் பாயாவும் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏற்கனவே சாப்பிட்டும் இருக்கேன். இதை ஒரு விலாகா மாத்தலாம் அப்படின்னு அங்க ஸ்பாட்லயே முடிவு பண்ணி போய் உக்காந்துட்டேன். கேமராவெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், ஆர்டர் பண்ணிட்டேன். எல்லாமே ஆல்மோஸ்ட் கைக்கு வந்துடுச்சு. அப்பதான் பாத்தீங்கன்னா பரோட்டாவை வறுத்து எட்டுன்னு அடின்னு அடிச்சு அதை சும்மா சுக்குநூறா எட்டுன்னு வச்சிருந்தாங்க. பாயா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு ஆட்டோடைய முழு காலை அவங்க ஒரு செட் பாயால வித் ஷேர்வாவோட கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு வெந்திருந்தது. அப்படியே அந்த எலும்பு பாத்தீங்கன்னா பஞ்சு மாதிரி இருந்தது. பாயாக்கு மேல இருக்கிற அந்த கறி சொல்லவே தேவையில்லை, நான் மெல்லவும் தேவையில்லை, வச்ச உடனே சும்மா அப்படியே தொண்டையில இறங்கிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நான் யூஸ்வலா பாத்தீங்கன்னா வெரைட்டியா சாப்பிடுவேன். அதனால என்ன பண்ணேன்னா பரோட்டாவை எடுத்து அதுக்கு நடுவில் அந்த பாயாவை வச்சு அதே ஷேர்வால பயங்கரமா முக்கி வாயில தள்ளினேன். பாருங்க, அப்பா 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 அப்பா. ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஈரல் குழம்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு, ஆட்டோடைய ஈரல் குழம்பு. ஸோ அந்த ஈரலை நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். சுத்தமா அந்த நான்வெஜ் ஸ்மெல்லே இல்லை, சூப்பரா இருந்தது. அந்த ஈரல் ஃப்ரெஷ்ஷா இருந்தது. அதையும் பரோட்டாக்கு நடுவில் வச்சு அந்த ஷேர்வால முக்கி வாயில தள்ளி விட்டேன். ஆஹாஹா, என்ன ருசி என்ன ருசி, இதை வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. அதுக்கு அடுத்து வந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலக்கி யூஸ்வலா நான் அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்காது. ஏன்னா அது ஒரு மாதிரி குழன்னு கன்சிஸ்டன்சில இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அன்னைக்கு பாத்தீங்கன்னா என் பிரதர் அதை ஆர்டர் பண்ணியிருந்தான். செம்ம சூடா இருந்தது. எடுத்து வாயில போட்டேன். வேற லெவல் டேஸ்ட். இந்த டேஸ்ட் மாதிரி நான் கலக்கி பார்த்ததும் கிடையாது. அந்த மாதிரிதான் அதோட டேஸ்ட் இருக்கும்னு எனக்கு தெரியவே தெரியாது. இல்லைன்னா நான் முன்னாடியே கலக்கி சாப்பிட ஆரம்பிச்சிருப்பேன். கலக்கியை எடுத்து பரோட்டாக்கு நடுவில் வச்சு அதையும் திருப்பி ஷேர்வால முக்கி அப்படியே தூக்கி வாயில போட்டேன். பாருங்க, வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல. பரோட்டா அதையும் தாண்டி புனிதமானது புனிதமானது புனிதமானது. அடுத்து பாத்தீங்கன்னா ஆம்லெட். பயங்கரமா யூஸ்வலா நம்ம வீட்டில் எப்படி போடுவோமோ அந்த மாதிரியான ஒரு ஆம்லெட் தான். இதை நான் ஓவர் எக்ஸாஜரேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பெப்பர்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பரோட்டாக்கு சைட் டிஷ் ஆம்லெட் இல்லைன்னா அது பரோட்டாவே இல்லை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸோ அதுக்கு அடுத்து சேம் பரோட்டாக்கு நடுவில் அந்த ஆம்லெட்டை வச்சு அதை ஷேர்வால முக்கி அதை ஒரு வேற வெரைட்டியா சாப்பிட்டு ட்ரை பண்ணேன். அதுவும் செம்ம பயங்கரமா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா நாம என்னுடைய ரொம்ப ஃபேவரட்டான ஒரு டிஷ்ஷுக்கு வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். சரி, அதை வர வரைக்கும் நம்ம ஏன் வாயை சும்மா வைக்கணும்னு சொல்லி கிடைச்சதெல்லாம் தூக்கி உள்ள போட்டுட்டே இருந்தேன். அந்த ஃபேவரட்டான டிஷ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 5 ஸ்டார் ஹோட்டல் எல்லாம் காஸ்ட்லியா விற்கக்கூடிய புல்சை. நம்ம ஊர்ல அதுக்கு பேர் ஹாஃப் பாயில். ஹாஃப் பாயில ஃபர்ஸ்ட் கரெக்டான கன்சிஸ்டன்சில குக் பண்ணணும். கரெக்டா வெள்ளை கருவுக்கு நடுவில் அந்த மஞ்சா கரு இருக்கிற மாதிரி பாத்துக்கணும். அது மேல கண்டிப்பா பெப்பர் எல்லாம் போட்டிருக்கணும். பாதி வெந்திருக்கணும், பாதி வேகாம இருக்கணும். அதுதான் பக்காவான ஹாஃப் பாயில். அந்த ஹாஃப் பாயில எப்படி சாப்பிடுறது இன்னும் நிறைய பேருக்கு தெரியல. கரெக்டா அதை நாலாபுறம் மடிக்கணும். மஞ்சா கருவுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் ஏற்படக்கூடாது. மஞ்சா கரு உடையக்கூடாது. வாயில போட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எக்காரணத்தை கொண்டும் வாயில இருந்து ஒரே ஒரு சொட்டு கூட வெளியில வரக்கூடாது. அப்படி மட்டும் நீங்க போட்டீங்கன்னா அது தாங்க சொர்க்கம், அது தாங்க சொர்க்கம். ஆம்லெட் அப்படின்றது ஒரு டிஷ், பட் ஹாஃப் பாயில் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு எமோஷன். கண்டிப்பா அது எமோஷன் தான். ஸோ அது கூடவே பாத்தீங்கன்னா அந்த லிவரோடைய அந்த லங்ஸ் பார்ட் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது ஆட்டில் ரொம்பவே டேஸ்டா இருக்கும். அதையும் நான் டேஸ்ட் பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பரா தான் இருந்துச்சு. எந்த விதமான ஃப்ளாவும் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லணும். ஹாஃப் பாயில் இன்னொன்னு வேணும் அப்படின்னு முடிவு பண்ணி இன்னொன்னு ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த ஹாஃப் பாயில நம்ம வேற விதமா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி
மடிச்செல்லாம் போட வேணாம், 2 கையில எடுத்து அப்படியே உள்ள வாயில தள்ளலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அப்படி போட்டீங்கன்னு வச்சுங்க, அவ்வளவுதாங்க, முடிஞ்சிடுச்சுங்க. ஆம்லெட் இனிது கலக்கி இனிது என்பர் அவர்கள் ஆஃப் பாயில் சுவைக்காதோர் அப்படின்னா இந்த இடத்துல இந்த திருக்குறளை நான் மாத்தியே ஆகணும். ஆஃப் பாயில் அப்படின்றது ஹெவன், எமோஷன், எப்படி வேணா வச்சுக்கலாம். இன்னொரு வீலாக்ல உங்க எல்லாரும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப், டேக் கேர், பை பை.